ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எக்ஸ்பிரஸ் அவென்யூ தான் போயிருந்தோம். ஸோ அங்கே அவங்களோட ஃபுட் கோர்ட்டில் நம்ம என்ன ட்ரை பண்ணணும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணது வந்துட்டு பர்கர் கிங்கில். ஸோ இங்கே நம்ம என்னென்ன ட்ரை பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் ட்ரை பண்ணோம். இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சிக்கன் பர்கர் ட்ரை பண்ணோம். சிக்கன் பர்கர் ஆர்டர் பண்ணும் போதே உங்களுக்கு சிங்கிள் சீஸாக டபுள் சீஸான்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களோட பர்கரில் வந்து பார்த்திங்கன்னா 2 சிக்கன் பேட்டி அண்ட் சீஸ் வச்சு வித் ஆனியன் அண்ட் மயோ வச்சு கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பர்கர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கும் சிக்கன் பர்கர் பிடிக்கும்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் செகண்ட் நம்ம ட்ரை பண்ணது வந்துட்டு இவங்களோட சிக்கன் விங்ஸ் தான். சிக்கன் விங்ஸ் வந்துட்டு ஜூஸியாகவும் கிடைக்குது, இந்த மாதிரி கிறிஸ்பியாகவும் கிடைக்குது. நம்ம கிறிஸ்பி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் ஃபைனலாக நம்ம இவங்களோட சிக்கன் கிரன்ச்சி டேக்கோ தான் ட்ரை பண்ணியிருந்தோம். டேக்கோலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சீஸ் சிக்கன் பேட்டிஸ்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் எக்ஸ்பிரஸ் அவென்யூ போனீங்கன்னா இந்த எல்லா ஐட்டம்ஸையும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.